நீங்க தும்புறும் போது சாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. சொல்லி நிறுத்துக்கலடா. அதனாலதான் ஒவ்வொரு வாட்டி தும்புறும் போதும் தமிழ்ல ஆயுசு 100 அப்படின்னு சொல்றோம், ஆங்கிலத்துல காட் பிளஸ் யூன்னு சொல்றோம். ஏன்னா நம்ம ஒரு தும்பல் போடுற போது நம்ம விண்பைப்ல ஒரு ஃபோர்ஸ் ஒன்று உருவாகும்ல, அந்த ஃபோர்ஸ் அப்படிங்கிறது துப்பாக்கில இருந்து ஒரு தோட்டா வெளியில வந்துச்சுன்னா எந்த ஃபோர்ஸ்ல வருமோ அந்த ஃபோர்ஸ்ல அந்த காத்து வரும். அப்போ நம்ம தும்பலை நிறுத்துற போது அந்த காத்து விண்பைப்பை கிழிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அடுத்த வாட்டி தும்பல் வருது அப்படின்னாக்கா அந்த தும்பலை நிறுத்தாதீங்க. 100 ஆயுசு நல்லா இருக்கணும் அப்படிங்கிற உங்க நண்பருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம ரஞ்சித் பிஓவியை ஃபாலோ பண்ணி அடுத்து என்ன ஏதுன்னு பாருங்க.